ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் 6 மாத குழந்தைக்கு உண்டான சளி மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். 6 மாதத்துக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பீடியாட்ரிஷியன் கிட்ட வாங்குறது தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 6 மாத குழந்தைக்கு சளி மருந்து வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக வந்து துளசி வந்து எடுத்திருக்கேன். துளசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் போடணுன்றது கிடையாது. துளசி ரொம்பவே நல்லது தான் உடம்புக்கு. அதனால் ஒரு 10லேருந்து 15 இலை வந்து எடுத்துக்கோங்க. யார் எந்த மருந்து சொன்னாலும் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்மளே செஞ்சு ஊற்றுறப்போ இது நல்ல பொருள் தான், நம்ம போடுறது எல்லாமே நல்ல பொருள் தான்ற ஒரு தைரியம் வந்து இருக்கும். வெறும் இலையை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 15 இலை போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். நல்ல பெரிய இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இந்த துளசி இலையை வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து லேசாக வந்து காய்ச்சி நல்லா வெதுப்பாக கூட குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிற டைம் நெஞ்சில் வந்து தடவி விடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இது வந்து கம்மா வெத்தலை, சாதா வெத்தலை கிடையாது. இது வந்து கம்மா வெத்தலை. இது வந்து நிறைய இடத்துல கிடைக்கிறது கிடையாது. இதோட சென்டர் பகுதியில் நம்ம வந்து இந்த சென்டர் பகுதியை காமாட்சி அம்மன் விளக்கில் லேசாக வந்து முன்னும் பின்னும் காமிச்சிட்டு கொஞ்சம் வந்து நம்ம கையில் வந்து வச்சு பார்க்கணும். உள்ளங்கையில் வைக்கக்கூடாது, பின் கையில் தான் நம்ம வச்சு பார்க்கணும். அப்போ தான் அதோட சூடு தெரியும். நம்ம கையில் சூடு வச்சு பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து குழந்தையோட நெஞ்சு மேலே வைக்கணும். சும்மாவே வந்து நெஞ்சு மேலே தூக்கி வச்சிட்டோன்னா நெஞ்சு வந்து வெந்து போயிடும். பார்த்து தான் செய்யணும் இதெல்லாம். அதுக்கப்புறம் இவ்வளோண்டு வந்து காம்பு வந்து எடுத்துக்கணும். இதை வந்து அப்படியே வந்து போடலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக இது மாதிரி கசக்கி வந்து நான் வந்து போட போகிறேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம முதல்ல கழுவி எடுத்துக்கலாம். மீதி கம்மா வெத்தலையெல்லாம் அப்படியே வந்து எடுத்து வைங்க. இது வந்து சளிக்கு நான் சொன்ன மாதிரி சாயங்கால டைமில் இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கில் வச்சு நெஞ்சு மேலே 10 மாதிரி ஒரு 5 டைம் 6 டைம் போட்டுட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். சூடு பார்த்து போட்டுக்கோங்க. இது பாருங்கள், நான் வந்து துளசியை வந்து கழுவி எடுத்திருக்கேன். உள்ளங்கையில் வச்சு நல்லா வந்து ஒரு கசக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி போகிறத விட இந்த மாதிரி கையில் கசக்கி போகிறது ரொம்பவே நல்லா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, கற்பூரவள்ளி இலை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து 6 மாத குழந்தைக்குங்கிறப்போ கொஞ்சம் தான் போடணும். இதோட கால் பங்குக்கும் பாதி தான் போடணும். இது ரொம்ப காரமாக இருக்குங்கிறதுனால கொஞ்சமாக தான் நம்ம வந்து போட்டுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த சைஸுன்ட்டு. இதையும் நம்ம நல்லா வந்து பிச்சு தான் போடணும். அப்போ தான் இதோட சாரெலாம் வந்து கொதிக்க வைக்கும்போது நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு வாணலியில் எடுத்து நான் இப்போ கசக்கி போட்டு வச்சுருந்தேன் துளசி இலை, கம்மா வெத்தலை, அப்புறமா பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை, இதெல்லாம் வந்து நான் ஒரு பொரிக்காஞ்சட்டியில் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் இல்லாட்டி 1 ஸ்பூன் வந்து சீரகம் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஊற்றுற மருந்தை வந்து கொஞ்சம் வந்து செரிக்க வைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மிளகு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து உடச்சி தான் போடணும். சும்மா ஒரு நசுக்கி வந்து போடுங்க. ஒரு சில குழந்தைங்க இந்த மருந்து வந்து ஊற்றும்போது ஒரு சில குழந்தைங்க வாந்தி பண்ணிவிடுவாங்க. வாந்தி பண்ணாலும் நல்லது தான், நம்ம பயப்பட தேவையில்ல. வாந்தி பண்ணும்போது சளிலாம் வந்து அந்த மருந்து கூட வந்துடும். ஒரு சில குழந்தைங்க வாந்தி பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் கரைச்சி விடும். இப்போ வந்து இதை வந்து ஒரு நசுக்கி இதையும் நம்ம அந்த வாணலியில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இப்போ நம்ம இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இதுக்கு கூட ஒரு 2 டம்ளர் தண்ணியை வந்து ஊற்றிக்கணும். இது வந்து 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வந்து காய்ச்சி எடுக்கணும். வடிகட்டி எடுத்துட்டு குழந்தைக்கு வந்து நம்ம இதை குடிக்க ஒரு 2 பாலாடை ஊற்றி விட்டால் போதும். 1/2 டம்ளர் ஒரு டம்ளருங்கிறத நீங்கள் வந்து 1/2 டம்ளராக காய்ச்சி 2 பாலாடை ஊற்றி விட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.